ஹாய் வீவர்ஸ், வெல்கம் டு மதுரை பாரம்பரிய சமையல். இன்னைக்கு நம்ம செய்ய போகிறது செட்டிநாடு ஸ்பெஷல் கானாடு காத்தான் சிக்கன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கு நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இதில் 1/2 லெமன் ஜூஸ் புழிஞ்சிக்கலாம். 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி வச்சுக்கோங்க. இது குறைஞ்சது 1/2 மணி நேரம் ஊறணும். எக்ஸ்ட்ராவாக ஊறினாலும் நல்லாயிருக்கும், ஆனால் குறைஞ்சது 1/2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. போன்லெஸ்ஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கடாயில் 50 ml ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயவும் பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டால் தான் நமக்கு நல்லா இருக்கும். பெரிய வெங்காயம் அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ பொடியாக நறுக்குன வெள்ளை பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி விழுது போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகணும். நமக்கு இந்த பூண்டு டேஸ்ட் அந்த சிக்கனை சாப்பிடும் போது அது வாயில் நமக்கு கடிபடும் போது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ நம்ம மசாலா தடவி வச்ச அந்த சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுட்டு நீங்கள் ஒரு 10 நிமிஷம் இதை நல்லா வேக விட்டுக்கோங்க, லோ ஃப்ளேமில் வச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் எப்படி இதில் சொல்லியிருக்கேனோ அதே மாதிரி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கானாடு காத்தான் சிக்கன் டேஸ்ட்டு கண்டிப்பாக இதில் கிடைக்கும். இப்போ நம்ம இதை மூடி போட்டு 15 நிமிஷம் வேக விட்டுக்கலாம், லோ ஃப்ளேமில். இப்போ 1 ஸ்பூன் கொத்தமல்லி பவுடர், 1 ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணி இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அதை நல்லா நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உள்ளே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். நமக்கு 65 மாதிரி இது ட்ரையாலாம் இருக்காது. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. 1/2 கிளாஸ் இதில் தண்ணி ஊற்றி நம்ம இப்போ வேக வச்சுக்கலாம். பதினஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. சிக்கன் நல்லா வெந்திருக்கு. பார்க்கவே சாப்பிடணும் போல் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் ஆட் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க.
அந்த செட்டிநாடு ஹோட்டலோட சீக்ரெட்டே இந்த பட்டர் தான். நம்ம பட்டர் ஆட் பண்ணாமையும் செய்யலாம். ஆனால் பட்டர் ஆட் பண்ணிங்கன்னா அதே டேஸ்ட்டில் ரொம்ப ரிச்சாக இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம செட்டிநாடு ஸ்பெஷல் கானாடு காத்தான் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. நன்றி.